வணக்கம். வெல்கம் டு பமி வீட்டு சமையல். இந்த வருஷமும் எங்கள் வீட்டு தோட்டத்தில் நல்ல நிறைவாக காய்கறி அறுவடை செஞ்சோம். இந்த வீடியோவில் சீசன் முடிவில் செஞ்ச ஃபைனல் ஹார்வெஸ்ட் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காயில் இந்த தடவை ஒரு 3-4 விதம் போட்டிருந்தேன். இது தாய் லாங் பர்பிள் அப்படின்ற ஒரு ரகம். நிறைய காய்ச்சுது. விதை ரொம்ப குறைவாக, ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்தது. இது பானிகா, காய் நல்ல பெருசாக இருக்கும். விதையும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது ஒரு ஏர்லூம் வெரைட்டி. இதில் செடிங்க கொஞ்சம் நிறைய போட்டிருந்தேன். அதனால் இந்த தடவை இந்த ரகத்தில் கொஞ்சம் நிறைய காய் எடுத்தோம். இந்த சீசன் பரங்கிக்காயில் கோல்டன் நக்கெட் அப்படின்ற ஒரு ரகம் போட்டிருந்தேன். ஒரே ஒரு செடி தான் இருக்குது. அதுலேயே கிட்டத்தட்ட 5-6 காய் எடுத்தோம். காயோட சைஸும் பாருங்கள், ரொம்ப பெருசாக இல்லாமல் கச்சிதமாக இருக்குது. இதோடைய ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஸ்வீட்டாக இல்லாமல் அளவாக இருக்குது. இந்த பரங்கிக்காயில் உள்ளே இருக்கிற அந்த விதையும் சாப்பிடக்கூடியது தான். இது நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு தோல் உரித்து சாப்பிட்லாம். நல்லா ருசியாக இருக்கும். இல்லைனா இதை அப்படியே அவனில் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணியும் சாப்பிட்லாம். இந்த பரங்கிக்காயில் தோல் பாருங்கள் ரொம்ப தின்னாக இருக்குது. ஸோ அதனால் இதை பீல் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பாவக்காயில் பாருங்கள், இந்த மாதிரி இந்த நீட்ட ரகமும் அப்புறம் சின்னதாக இருக்கிற இந்த குட்டி பாவக்காய், இந்த 2 ரகம் தான் இந்த தடவை போட்டிருந்தேன். ஸோ இதுவும் நல்லா காய்ச்சுது. ஸோ இது எல்லாமே சீசன் முடிகிற சமயத்தில் கடைசியாக பறித்த காய் இதெல்லாமே. வெள்ளரிக்காயில் ஒரு 3 விதம் போட்டிருந்தேன் இந்த தடவை. அதில் இந்த ரிச்மண்ட் க்ரீன் ஆப்பிள் அப்படின்ற இந்த ரகம் ஒண்டி தான் சீசன் முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிக்கிட்டே இருந்துச்சு. இதோட கொடி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாக தான் போகுது. காய் இந்த மாதிரி ஆப்பிள் மாதிரி சின்னதாக இருக்குது. ஆனால் நல்லா கிறிஸ்பாக டேஸ்டியாக இருக்குது. இது ரெட் செரி டொமேட்டோஸ். இந்த தடவை இந்த செடியை நான் போடலை. போன தடவை போட்ட செடியில் ஏதோ பழம் விழுந்து தானாகவே முளைச்ச செடி இது. ஆனால் இந்த ஒரே செடியில் நல்லா நிறைய பழம் வந்தது. சோளம் பாருங்கள் நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா ஒரு செடியில் 2 கதிர் இருக்குது. ஆர்ச் மேலே ஏறி இருக்கிற கொடி காராமணி. 2 செடி தான் இந்த தடவை போட்டேன். கொடி நல்லா பெருசாக படர்ந்துருச்சு. காயும் அந்த சீசன் முழுக்க நல்லா காய்ச்சிக்கிட்டே இருந்தது.
இது வந்து வெள்ளை பூசணி. இந்த குண்டு மிளகாய் நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் போட்டேன். ஆனால் இந்த மிளகாயில் சுத்தமாக காரமே இல்லை. நல்லா நிறைய காய்க்குது, ஆனால் காரம் இல்லை. இது வந்து தாய் மிளகாய். இது நல்லாவும் காய்க்கும், நல்ல காரமாகவும் இருக்கும். இதில் வந்து ஒரு 4-5 செடி போட்டிருக்கேன். குளிர்காலத்தில் வந்து இந்த செடியெல்லாம் காய்க்காது. அதனால் இப்போவே வந்து குளிர்காலத்துக்கு தேவையான காய் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் போல் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்குவேன். இது ப்ராட் பீன்ஸ். இது வந்து போன வின்டர் வந்து விதை போட்டு அந்த ஃபாலோயிங் ஸ்ப்ரிங்கில் தான் வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணேன். அப்போ போட்ட வீடியோஸில் வந்து இதை இன்க்ளூட் பண்ணாததுனால இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ப்ராட் பீன்ஸும் நல்லா காய்ச்சுது. இதுதான் வந்து முதல் தடவை எங்கள் தோட்டத்தில் ப்ராட் பீன்ஸ் போடுறேன். பட்டாணி தோல் உரித்து எடுக்கிற மாதிரியே அந்த தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற ப்ராட் பீன்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துடலாம். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியில் உப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்துடணும். அப்புறம் அந்த வெளித்தோலையும் வந்து உரிச்சிட்டா அதை வந்து சமைக்க பயன்படுத்தலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். இது இஞ்சி. ஸ்ப்ரிங் துவக்கத்தில் வந்து தொட்டியில் நட்டுருந்தேன். அதாவது கடையில் வந்து கிடைக்கிற அந்த இஞ்சியில் சிலதில் அந்த செடி வர மாதிரி கண் இருக்கும். அந்த மாதிரி பீசஸை வந்து வெட்டி நம்ம வந்து இந்த மண்ணில் வந்து நல்லா மேலாப்பில் பொதிச்சு வச்சோம் அப்படின்னா அது நல்ல செடி வளரும். ஆனால் இஞ்சி வந்து நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி வரத்துக்கு வந்து எப்படியும் வந்து 8 to 9 months எடுக்கும். பாருங்கள், இந்த தடவை நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதோட இந்த ஹார்வெஸ்ட் வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். பமி வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.